ஹாய் ஆல், என் பேர் நந்தினி. ஆக்சுவலாக பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வேலப்பஞ்சாவடியில் இருக்க மேத்தாஸ்க்கு நாங்கள் கூப்பிட்டு வந்தோம். இட் வாஸ் லைக் மிட் நைட் 1 o'clock கூப்பிட்டு வந்தோம். அவனுக்கு என்ன ப்ரீதிங் ப்ராப்ளம் ஹெவியாக இருந்தது. எங்களுக்கு என்னன்னே புரியாத கூப்பிட்டு வந்தோம். இங்கே அந்த டைம்க்கே டாக்டர் ரெடியாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. 24/7ன்றது லைக் இட் இஸ் அவங்க ரியாலிட்டியாக ஒர்க் பண்ணுறாங்க 24/7. ஸோ எனி டைம் நீங்கள் கூப்பிட்டு வரலாம். இங்கே வந்தோடனே அனாலிஸ் பண்ணாங்க முதல்ல.